ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். நான் உங்கள் சஞ்சய். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ராவல் ரிலேட்டிவ் வீடியோவும் அப்புறம் அட்வென்ச்சரிங் வீடியோவும் போடலான்னு இருக்கேங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்களா தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானே தட்டி விட்ருங்க. பலக் ஃபேமிலி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் போகிற வீடியோலாம் என்டர்டெயின்மெண்ட் ஃபன்னாக கொண்டு போக பார்க்குறேங்க. ஆல்ரெடி நம்ம கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பைக்கில் போக பேசிகிட்டே போகலாங்க. வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், கிளம்பியாச்சு நம்ம ட்ரிப். ஆக்சுவலாக டைம் பார்த்திங்கன்னா ஒரு 6 ஆகுது. இப்போ நம்ம கர்நாடகா தான் போயிட்டுருக்கோம். கர்நாடகா சொல்லவே தேவையில்ல, போலீஸ் அதுன்னு ப்ராப்ளம்லாம் இருக்கும். அது இந்த லாக்டவுன் டைமில் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நம்ம கூட வர்றது டிகே, பிரமோத், என்ன சார், நான் 4 மெம்பர்ஸ் போகிறோம். நம்ம அது ஆக்சுவலாக நீங்களும் உங்களையும் சேர்த்து தான் சொல்கிறேன். நம்ம மொத்தம் 5 பேராக போகிறோம். ஃபேமிலி ட்ரிப்பாக போகிறோம் கைஸ். பலக் ஃபேமிலி வாங்க, நம்ம கர்நாடகா போய் என்னென்னு பார்த்துருவோம் ஒரு எட்டு. காய்ஸ் ஆக்சுவலாக டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா 280 கிலோமீட்டர் காய்ஸ் இங்கேருந்து. நம்ம ஆக்சுவலாக கர்நாடகா போயிட்டு கர்நாடகாவிலேருந்து நம்ம நந்தி ஹில்ஸ்லேருந்து கூர்க்குலேருந்து ஊட்டி இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணியிருக்கோம். பட் எப்படி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, பார்த்துக்கலாம் கைஸ். என்னாச்சு? ஆனால் சொன்ன மாதிரி மார்னிங் பிளான் பண்ணது கைஸ். ஆனால் இப்போ கிளம்புறோம் 6 ஈவினிங். மார்னிங் 6 மணிக்கு கிளம்புனா பண்ணோம்னா ஈவினிங் 6 மணிக்கு கிளம்புறோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம நைட் ட்ராவல் பண்ணுறோம், ஜாலியாக இருக்கும். நைட் ட்ராவல் சொல்லவே தேவையில்ல, வேறு லெவலில் இருக்கும் கைஸ். பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு வந்து மார்னிங் ட்ராவலை விட நைட் ட்ராவல் ரொம்ப பிடிக்கும். எதனாலனா போக போக உங்களுக்கே புரியும்னு நினைக்கிறேன் கைஸ். பாருங்கள். காய்ஸ் நான் ஒரு வியூ பார்க்குறேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியும்னு நினைக்கிறேன். தெரிஞ்சே ஆகணும், வேறு லெவலில் இருக்குது காய்ஸ். பாருங்களேன், சன் ஆக்சுவலாக சன் மறைஞ்சிக்கிட்டு இருக்கு. சூரியன் கரெக்டாக 6 மணினால மறையுது. இந்த வியூவோட கிளம்புறோம். காய்ஸ் நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணி போகலாம். ஏன்னா நம்ம போகிறது ஹைவே ட்ரிப்பு, 280 கிலோமீட்டர்ஸு. ஸ்பீடு கம்மியாக பண்ணால் சீக்கிரம் போக முடியாது. ஸோ அதனால் நம்ம ஒரு 100 மெயின்டைன் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். அப்பப்போ 100க்கு மேலே 120 போவேன். போக போக ஆக்சுவலாக ரோட் ஃப்ரீயாக இருந்தால் அந்த மாதிரி போகலாம் கைஸ். இந்த பஸ்ஸுக்காக நம்ம விடவே மாட்டுறாங்க. நம்ம வழியை அழுத்தி பிடிச்சிட்டு போகிறான். இப்படி லெஃப்ட்டு போகிறான், ரைட்லேயும் ஏறுறான். இவனை நம்ம தாண்டியே ஆகணுங்க. பாருங்கள், இவன் போகிற இடம்லாம் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி விட்டே போகிறான். ஆஹா, இப்போ நம்ம ஃபுல்லாகவே பிளாக் பண்ணி விட்றாங்க. பாருங்க எப்படி ஓட்டுறான்ட்டு. அவனை தாண்டி போயிடலாமாங்க? போவோம், என்ன இப்போ இருங்க. அந்த பஸ்ஸுக்காரனை தாண்டிடலாங்க நம்ம நைட் டங் டிங். ஆனால் அவன் பாருங்கள், இந்த 2 வீலர் ஓட்டுற மாதிரி அப்படியே அழுத்தி புள்ள பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கான். விடுங்க, அவனை தாண்டிடலாம். இருங்க, உல்ஃபு தாண்டெல்லாம் ரெடியாக தான் இருக்கான். தம்பி உல்ஃபு, இவனை தாண்டிடு உல்ஃபு. ரொம்ப சீன் போகிறான் நம்மக்கிட்ட. நான் போயிடலாம் பாருங்க. ஆஹா, அவனை தாண்டிட்டான். ஆனால் ஹைவே ஏவ முடியாமல் போயிடுச்சு. தட்டில் உன்னை வைத்து தின செய்ய பொன்னை வைத்தாய், துளாவாரம் தோற்காதோ பேரழகே. ஆபத்து, ஸ்லோ பண்ணிக்கலாம். முன்னாடி பாருங்கள், ரோடே இல்லை. பாட்டு போனாவே இந்த மாதிரி ரிஸ்க்கு. நான் பாடுறது ரோட்டுக்கே பிடிக்கல போல். ஹைவேலேயே ஒரு பிளாக் போடுறானுங்க நமக்கு. ஆக்சுவலாக எங்கே பார்த்தாலும் ஹைவே வேலை ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். ஸோ அப்பா, எங்கே இதில் ரூட் இருக்கா? இருக்குப்பா. அது ஓகே காய்ஸ், ஹைவே ஃப்ரீயாக இருக்கு. அழுத்தி பிடிச்சி போயிட்டே இருக்கலாம். மேக்ஸிமம் இப்படி தாங்க இருக்கும். ஃப்ரீயாக இருக்க மாதிரி தான் ஃபீல் ஆகும். டக்குன்னு ஏதோ டாக் உள்ளே பூந்துடும் சில டைமு, இல்லை எவனோ ஒருத்த கிராஸ் பண்ணுவான். ஆக்சுவலாக நீங்கள் இந்த ஹைவேல மெயின்டைன் பண்ணும்போது 100 பெஸ்ட்டு. 100க்கு மேலே போகாதீங்க, என் சஜஷன் சொல்கிறேன். நிறையா வாட்டி எனக்கு இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி டாக் உள்ளே போதுறது, எவனோட லூசு மாதிரி உள்ளே போதுவான்.
அவங்க எதுக்கு அப்படி கிராஸ் பண்ணுறாங்கன்னே தெரியல. ஒரு பார்த்து நிதானமாக கிராஸ் பண்ணால் பிரச்சனை இல்லை. பாருங்க சொல்லி வாய முடியல. ஸோ கடவுளே, இந்த மாதிரி நம்ம தம்பிக்கு பசி எடுத்துக்கிச்சு, தம்பி உல்ஃபுக்கு பசி எடுத்துக்கிச்சு. அந்த குழந்தை சொல்லுவான்ல, அந்த குழந்தை எனக்கு பசிக்கும்ல, அது மாதிரி பையனுக்கு பசி எடுத்துக்கிச்சு. ஆக்சுவலாக ஃபியூல் போகிற டைம் இது. சுத்தமாக ஃபியூல் இல்லைன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஃபியூல் போட்டுடலாம். ஓகே கைஸ், ஃபியூல் போட வந்தாச்சு கைஸ். ஏன்னா சுத்தமாக அவனுக்கு ஃபியூல் இல்லை பாருங்கள். நான் டேங்க் ஃபில் பண்ணிடுங்க. फ्यूल आजा है, फ्यूल पोर्टिफाइंग. ஆக்சுவலாக நம்ம டேங்கோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 15 லிட்டர் கைஸ். அதனால் எவ்வளோ பிடிக்கும்னா அதில் பார்த்தா தெரிஞ்சிடும் கைஸ். $1200 இவனுக்கு. தம்பி ஃபுல்லாக சாப்பிட்டேன். இதுக்கப்புறம் இவன் திருப்தியாக பைக் ட்ரைவ் பண்ணுவான். அப்போ நாம தான் லைட்டாக சாப்பிடணும் போலையே. சொல்லி பிடிச்சி ப்ரோ என்ன சார்? ஓகே அப்படியே கிளம்பலாம். நான் சொன்னேன்ல நைட் டைம் ட்ராவல் பண்ணால் செம்மையாக இருக்குன்ட்டு. ஆக்சுவலாக அங்கே பாருங்கள், இருட்டு ஆகிடுச்சு. இருந்தாலும் அந்த விண்டு பார்க்க வேறு லெவல் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப தெரியுது, சூப்பராக இருக்குது. உங்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். பாருங்கள், நான் செம்மையாக இருக்கும். நைட் ட்ராவலில் அந்த டைமில் ஜில்லுன்னு இருக்குமா, அதே மாதிரி இந்த விண்டெல்லாம் பார்த்துட்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் மாதிரி ஃபீல் வேறு லெவலில் இருக்கும். அதனால் ட்ராவல் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுனா ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன சொல்கிறேன்னு தெரியல, ஏதோ சொல்லிட்டு வரேன். ஓகே சார், அப்படியே போயிட்டே இருக்கலாம். ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம தொப்பூர் கிட்ட வந்தாச்சு. தொப்பூர் கிட்ட ஒரு தாபா கிட்ட தான் இருக்கும். இங்கே தான் பயங்கரமாக பசி எடுத்துச்சு. இங்கே தாபா கிட்ட வரலான்னு நிறுத்திட்டோம். ஆக்சுவலாக இது ஒரு ஹட் தாபா. இங்கே ஹட்டில் உட்காந்து செம்மையாக சாப்பிடலாம். அது இல்லாமல் இங்கே கட்டில், ஆக்சுவலாக நம்ம ட்ராவல் பண்ணும்போது கட்டில் தாபா இந்த மாதிரிலாம் உட்காந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இங்கே ஒரு ஃபுட்டு நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம், வேறு லெவல். அந்த விஜய் சேதுபதி சொல்லுவார்ல, அந்த பரோட்டா பிச்சு டிப் பண்ணிக்கோங்க அந்த மாதிரிலாம் வேறு லெவல் கைஸ். பாய்ஸ் பாருங்கடா இங்கே உட்காந்துருக்கானுங்க ஃப்ரீயாக. இங்கே பிரியாணி வேறு லெவல், பரோட்டா வேறு லெவல். ஆக்சுவலாக அந்த தாபா பேர் ப்ரோ, இந்த தாபா பேர் என்ன? சோனாவா? ஆக்சுவலாக அந்த தாபா பேர் சோனா ஹட் கைஸ். செம்மையாக இருந்துச்சு. வர வரல நல்லா ட்ராவல் பண்ணி நல்ல ஃபுட் சாப்பிட்டாச்சு. என்ன கொஞ்சம் ஹெவியாக சாப்பிட்டுட்டேன், பைக் வேறு ஓட்டணும். ஓகே பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு போக போக பேசலாம் கைஸ், வாங்க போகலாம். ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. இங்கேருந்து கிளம்பலாம். நல்லா சாப்பிட்டாச்சு திருப்தியா. காய்ஸ், டிகே முன்னாடி போயிட்டுருக்கான். நம்ம ஒரு 80 ஸ்பீடில் போயிட்டுருக்கோம். ஃப்ரீயாக தான் ரோடு இருக்குது. கிளைமேட் வேறு லெவல், ஜில்லுன்னு இருக்குது, ஜில்லுன்னு இருக்குது. நைட் ட்ராவல் அப்போ தான் அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் தொப்பூர் ரோடு. ஆக்சுவலாக இது ரொம்ப அபாயகரமான பிளேஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல எப்பயுமே ஒரு 40 ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணி போகிறது தான் நமக்கு நல்லது. ஏன்னா தொப்பூர் ரோடு ரொம்ப டேஞ்சரான பிளேஸ், நிறைய ஆக்சிடென்ட் நடக்கிற இடம் இதுதான். ஸோ அதனால் நானும் சரி, நீங்கள் எப்போ ட்ராவல் பண்ணாலும் இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோவாக மெயின்டைன் பண்ணி போங்க. ஸ்லோவாக ஒரு 40 ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா யார் எந்த பக்கம் எப்படி வராங்கன்னே தெரியாது. இந்த இடத்துல ஒழுங்காக பேலன்ஸ் கிடைக்காது. ஏன்னா நான் ஓட்டும் போது எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. இது ஒரு நெகட்டிவ் வைப்ஸான ரோடு. இதை ஃபஸ்ட்டு நம்ம கிராஸ் பண்ணி நீட்டாக போயிடலாம் கைஸ். ஆக்சுவலாக அந்த அபாயகரமான ரூட்லேருந்து தப்பிச்சு அது ரொம்ப டேஞ்சரான ரோடு கைஸ். அதை தாண்டி வந்துட்டால் சுங்கச்சாவடி டோல் இதை தாண்டிட்டு அப்படியே போயிட்டே இருக்கலாம். அதாவது சுங்கச்சாவடினா டிகே எங்கே நிற்கிறாரு? டிகே வாங்க போகலாம். வெற்றி கைஸ். ஏன்னா தொப்பூர் ரோடு, அந்த ரோடை வாவ். டைம் பார்த்தீங்கன்னா காய்ஸ் 10 ஆகிடுச்சு. நம்ம கிருஷ்ணகிரி தாண்டி போயிட்டுருக்கோம். செம்மையாக இருக்குது எனக்கு கேட்டிங்கன்னா. கிளைமேட் சூப்பராக இருக்குது நைட் டைமில். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு ஒசூர், கிருஷ்ணகிரி தானே ஒசூர்லேருந்து பெங்களூரில் தான் நம்ம ஸ்டே பண்ணுற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, கிருஷ்ணகிரி டோல்கேட் தாண்டியாச்சு காய்ஸ். போயிட்டே இருக்கலாம். ஏங்க இந்நேரத்தில் கூட இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. ஃபாஸ்டேக் இது ஃபீமேல் மேல்ஸ் சூப்பர் டாக் லைக் க்யூட்டா காய்ஸ். அப்படியே வந்து ஒரு டக்குன்னு பேசி பழக்கமானார். டாக் வேறு லெவலில் இருக்குது, ஸோ க்யூட். நைட்டு 11 மணிக்கு நம்ம அழகான ஒரு டாக் பார்த்துருக்கோம், சிச்சு. ஓய் பேர் ப்ரோ? பேரே ப்ரோ.
சூப்பர் காய்ஸ். அப்படியே போகும்போது காஃபி குடிக்கலாம் நிறுத்தியிருந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 10:45 ஆகிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் நம்மகிட்ட வந்து டக்குன்னு பேசினார், எங்கே ட்ராவல் பண்ணுறீங்க அதெல்லாம் பேசும்போது அந்த டாகை காமிச்சார். ஒரு டாக் செல்லர் போல். இந்த டாக் சிஜு பிராண்டு. ரேட்டு கேட்டிங்கன்னா ஆச்சரியப்பட்டிருங்க, 55,000. ஆனால் வேறு லெவல் க்யூட்டாக இருந்துச்சு காய்ஸ், செமையாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அவர்கிட்ட பேசிவிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் காய்ஸ், நான் ஒசூர் கிட்டே வந்துட்டேன். ஒசூரில் நம்ம ஃப்ரெண்டை மட்டும் பார்த்துட்டு பிக்கப் பண்ணிட்டு அப்படியே நம்ம பெங்களூர் போயிடலாம். காய்ஸ் ஒரு வழியாக நம்ம கோரைடர் ஜானை பார்த்தாச்சு. ஹாய் ஜான், டார்லிங், ஜான் ப்ரோ. நண்பரப்பா செய்தி மட்டும். ஹாய் நண்பா. வாங்க அடுத்த ட்ராவலுக்கு கிளம்பி காய்ஸ் இவரோட தான் கிளம்ப போகிறோம். போய் பார்த்துட்டு ஓகே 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 ப்ரோ. அப்படியே காய்ஸ் போவோம், பேசிட்டே வரோம். அதுக்கப்புறம் இப்போ பெங்களூர் கிட்ட வந்தாச்சு. எல்லா பக்கமும் போலீஸ் இருக்காங்க. சூப்பர். வந்தோடனே போலீஸ் பிடிக்கிறாங்க. சூப்பர். சார் ஓகே ஓகே. காய்ஸ் தமிழ்நாட்டு போலீஸே ரொம்ப என்ன சார் அது இருக்கு பாருங்க. அடுத்தது பாருங்க. கரெக்டாக இருந்தால் தான் காய்ஸ் தப்பிச்சு போக முடியும், இல்லைன்னா மாட்டி சிந்தாமணம் தான் ஆகும். பெங்களூருக்கு முன்னாடியே பிடிக்கிறாங்க இந்த பிடி. போலீஸ் தப்பிச்சுட்டோம். இவனை பாருங்களேன், அப்படியே அக்யூஸ்ட் மாதிரியே இருக்கா. இவனால தான் நாங்கள் மாட்ட போகிறோன்னு தெரியுது. ஓகே காய்ஸ், அப்படியே நான் போக பேசிகிட்டே வரேன். காய்ஸ் பார்த்தீங்கன்னா டைம் வந்து 12:30 மேலே ஆகிடுச்சு. நாங்கள் இன்னும் சும்மா ஃப்ளோவாக போயிட்டே தான் இருக்கோம். ஆக்சுவலாக நம்ம இன்னும் ஒரு ஆல்ரெடி 210 கிலோமீட்டர் கிராஸ் பண்ணி வந்தாச்சு. இன்னும் ஒரு 40 கிலோமீட்டர்ஸ் தான் நம்ம ரூம் போயிடலாம். ஆனால் இங்கே நிறைய இடத்துல போலீஸ் பிடிச்சிட்டே தான் இருக்காங்க. நம்ம பார்த்திங்கன்னா ஒரு 60 to 70 மெயின்டைன் பண்ணி தான் போயிட்டுருக்கோம். இது ஒரு ஆஃப் ரோடு மாதிரி பெங்களூருக்குள்ளே போக ரூட் எடுத்திருக்கோம். அதெல்லாம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. பட் போயிட்டே இருக்கலாம். எத்தனை இடத்துல போலீஸ் மாட்டுறேன்னு தெரியல. மாட்டுறதெல்லாம் எடுத்து போடுறேன் கைஸ். காய்ஸ் அப்படியே டீப் ஃபாரஸ்ட்குள்ளே கூப்பிட்டு போயிட்டுருக்காங்க. என்னால் முடியல. பெங்களூருக்கு வேறு ரூட்டில் கூப்பிட்டு போகிறோன்னு சொல்லி ஒரு டீப் ஃபாரஸ்ட்டில் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். பட் நல்லா இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடெலாம் அங்கங்கே பறித்து போட்டிருக்கான். ஆஃப் ரோடிங்காக தான் இருக்குது நிறையா. நல்லா இருக்குது. ஐயோ ஸ்பீட் பிரேக்கர். ஆக்சுவலாக இங்கே ஸ்பீட் பிரேக்கர் நிறையா இருக்குது கைஸ். எனக்கு ஸ்பீட் பிரேக்கர் ரொம்ப அதிகமாக இருந்தால் கடுப்பாக இருக்குது பிரேக் போட்டு ஓட்டுறதுக்கு. இட்ஸ் ஓகே, ஹாவ் ஃபன் ரன். ஜாலியாக போயிட்டே இருக்கலாம், ஃபன் ரைடு. இதோட 3வது வாட்டி போலீஸில் மாட்டுறோம். அதெல்லாம் 3 ஸ்டாப்பிங் போட்டாச்சு கைஸ். இதோட முடியல. பேக்கை கழட்டி எடுத்து காமிச்சிட்ருக்கோம். ஓகே கைஸ், அவ்வளோதான். பார்த்துட்டாங்க, விட்டுட்டாங்க. பட் ஆனால் பயங்கரமாக செக் பண்ணி தான் விடுறாங்க. ட்ராவல் பண்ணுற கர்நாடகாவில் கடுக்கோட்டா அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இருக்கும். இதோட 3 வாட்டி இங்கே போலீஸ் பிடிச்சிட்டாங்க. 3 வாட்டி செக் பண்ணி விடுறாங்க. நோ ப்ராப்ளம். பட் செக் பண்ணி தான் விடுறாங்களே சிலர், அது இதுன்னு சொல்லி ராவடி பண்ணாமல். ஓகே காய்ஸ், அண்ணன் ரூம் பக்கத்தில் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். போயிட்டு அங்கே என்னன்னு பார்க்கலாம். வந்துட்டோம் போலையே. இந்தாண்ணா. ஆக்சுவலாக அண்ணன் வீட்டுக்கு வந்தாச்சு கைஸ். இங்கே தான் அவரோட வீடு இருக்குது. அப்படியே உள்ளே பூந்துடலாம், போய் ரெஸ்ட் எடுக்கலாம் காய்ஸ். ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு ரூமுக்கு. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி. ஆக்சுவலாக டைம் பார்த்தீங்கன்னா 2:30 ஆகிடுச்சு. நம்ம காலைல எழுந்துச்சு நம்ம வேறு நந்தி ஹில்ஸ்லாம் கிளம்பணும் வேறு. இப்போயே லேட் ஆகிடுச்சு, சீக்கிரம் தூங்கலாம்னு பார்க்குறோம். ஆக்சுவலாக டிகே நமக்காக ஃபிஷ் செஞ்சிட்ருக்காரு. ஆக்சுவலாக அண்ணன் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாரு போல், அதனால் நம்ம பையன் பண்ணிகிட்ருக்கான். ஓகே காய்ஸ், நம்ம இந்த டைமில் சாப்பிட்டுட்டு தூங்கிடலாம். சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கலாம் தான் பிளான் பண்ணியிருக்கேன். சீக்கிரம் சாப்பிட்டு தூங்கிட்டு காலைல அடுத்த vlog பண்ணிடுறேன். முடிஞ்ச வரையும் சீக்கிரமாக எழுந்துச்சு கிளம்பலான்னு தான் பார்க்குறேன். ஓகே காய்ஸ், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம்.